Hi guys, and today what we are gonna see is about what gears I used, and from my starting of my riding career around 2010 to 2020, how I invested on my gears, on my helmets, jackets, pants, riding pants, from knee pad to riding pants, my woodland boots to racing boots, all the type of gears we are gonna see about in detail about what gears I used. So come on guys, let's go into it. Skin, you can see it beat, intoxicating your energy. First time in so long you felt the heat evaporating your bindings. Move like the sunlight, darkness can't hold you here. Bold and bright, push through the atmosphere. This is your dawn, this is your break. Move like the sunlight, darkness can't hold. Hi guys, these are my helmets collections from around 2010 to 2020. One of my helmets is missing, that is LS2 modeler helmet. It is in my brother's house. And this is my first helmet, this is my second helmet. This is basically a modeler type helmet which you can use like both like half face and full face. But the main thing of it, like, this does not provide full safety when you fall, because sometimes this can lift up. That's the main problem of it. This basically comes on a normal polycarbonate shell. This also has a better safety, but not much a safety when compared to these two, because these are full face helmet and these are like modular helmet. I had an accident on this helmet and the top lifted on the front, so I didn't prefer much to put these on the next ride, so I just kept it and bought this empty blade. This is the first model which was released on 20, which was most older model. And this had a two shell inside. This is not a single shell. It has a different layers on it, and it has an EPS layer on it. This is basically a polycarbonate helmet which comes on a mid range. It does not fall on a low range helmet or a high range helmet. It falls on around 7,000 rupees category helmet. This can be mostly used around short rides and basically around 300 kilometers or 200 kilometers ride, because this helmet has a weight of around 1.5 kg. It is little bit heavier because due to the polycarbonate material, comes on a cheaper price, so this has a much weight. But when compared to these are fiberglass helmet, so these weight are so less, so at the same cost, it cost increases much because of the material when you select. This has more or less weight, 1.3 kg only, so around 200 grams you will feel more much difference when you ride on highways and on off-road, because you will feel the weight on the neck. That is a major part when you compare these helmets. So this is my currently using helmet, which is HJC Rafa 11, which is a composite helmet. This is basically which I bought in Singapore for around 20,000. So I prefer for most of the long rides or 300 kilometers or 400 kilometers, when you prefer a vehicle for more than 300cc or 400cc, it is better to go for a good composite helmet other than normal polycarbonate helmet, because these are for city rides or short rides only. These are for highways, touring and racing specification. So mostly when you go for a good full face helmet, go for a good brand, go for a good material, go for a good noise cancellation shell on it. There are many detailed reviews on these two. We will look on these reviews on the next video totally. There will be a separate video releasing much sooner. I know the sadness that cripples you. It comes in waves and out of the blue. But there are days you feel freedom too. Baskin.
hi guys, these are my type of jackets, and this is my first jacket which I bought in Velavan Motors in Chennai in a Royal Enfield showroom, because at that point of time 2015 there was no jackets in Chennai, and nobody was selling jackets. This was the only jacket which I saw in India which was imported from Australia. So these type of jackets have a special feature, like without the internal knee protection and shoulder protection, they will have a small foam on the outer side which will also give you extra protection to your knee or shoulder, which is a more special feature on it. And it also had a rubber protection on the shoulder, but I washed it in my washing machine and it actually went off. So these jackets are specially made from Australia, so the quality of the jacket is so good. These jackets which I bought for around 9000 rupees in Velavan Motors Chennai. These jacket will also have a mesh material on outside and a fabric material on the top. So on summer days you will feel more heat. This will have a ventilation on it, so you will not feel more heat when you ride, but on a stop or on a halt you will feel little heat inside when you don't open the jacket. And these will also have a separate pockets, waterproof pockets, and inside you will find a waterproof pockets on both the sides, which will save your files or credit cards or anything. You can find pockets on every side of it. Other than this, there is nothing much on these jackets, but this jacket cannot be used in extreme winter situation, because these jackets are normal jackets and the fabric is little bit low when you compare to the touring jackets, because touring jackets will have a much higher material which will sustain the climate in winter situations. So we'll detailly talk about the what are the materials used in jackets and what type of jackets you should use and what type of jackets you should prefer for the road trips or big Ladakh or Nepal, Bhutan. We will talk about it in the next video. So see you soon, guys. This is the current jacket which I am using. The main speciality of this jacket is, like, this jacket has a leather and a mesh too on each and every shoulder support, on each and every knee support, and even the back has a shoulder full leather support. That is the main feature of this. This is Spartan Aspida hyperending jacket which I bought on 2017 starting. Before that I was using my RJ's jacket, which was I previously have said about it. These jackets cannot be used in most monsoon season, because these has a leather, so you have to maintain the jacket. That is a basic part of it. You will have some slots to keep some mobiles or your money, and there's some waterproof lining inside too, so keep your credit card or purse or your mobiles or anything. I'm using this jacket for more than around three years. My next jacket is will be a touring jacket which I can use in monsoon or winter or any climate. Something which you can use all the time, all the climates, all the situation. So these jacket can be used on around winter time or summer time, not in extreme winter or extreme summer, which you will feel little bit heat or little bit more cold inside. We'll detailly talk about the riding pant in the next part. Hi guys, and next we are gonna see about what are the riding pants which I used. I have used more knee pads, used many riding pants, but I prefer every beginner or every rider to directly go for a riding pant, which is more and more safe, because when knee pads does not stay on your knee when you fall, because it will
easily automatically change your position when you fall. So I prefer riders to go for a best riding pants, so it will be more and more safe for you. My first riding pant is this is my first riding pant called Benilus. This is the riding pant which I was using for just 1 year. I was hardly using it, and I was using it in all short rides and long rides. And my second riding pant which I was planning to buy was Aspida Touring Odyssey, which can be used in any situations. My second riding pant, which is Aspida Touring Odyssey, which I am currently using, and this is totally all touring Odyssey, which you can use in any of the climate, because this material is one of the best material which will sustain all your weather climates, which is heat or cold or anything. And this will also have a knee pad on it, and you will have thigh pads which is more and more protective, and you will also have a zipper packet on it. You will have a waterproof liner inside, so which will protect your mobile or anything which you keep inside on it when it is so rainy. Other than this can be used in all the terrain, all the climate situations. This is my first shoe, which is Caterpillar, which is around 3500 rupees. And this has a adventurous sole. When you see this has like a tire buttons. These are mainly used for like hiking and trekking, because this is mainly used for motorcycle riding because of the hard sole, the hard top leather on it, because this does not damage your leg so soon. But the main disadvantage of this is like, this is not a full ankle boot, this is a half ankle boot. When you have any accidents on road, this will directly make you bend on the back bottom. So this has a only disadvantage of that, but you can use in normal single day rides or short rides or some around trekking or something. But you cannot use this on more long rides and other things like Ladakh or Nepal, Bhutan or other things, because at any situation your ankle can twist. So this is not advisable. Actually, I was using this Caterpillar for around 3-4 years. My starting vehicle Pulsar 180. And after that, I was using Woodland boot, which is particularly both has not much difference on it. But the thing is like the sole and other things for the 3-4 years has gone. So the grip is most probably like gone. So I bought a new pair of Woodland shoes. This is around 4500 rupees. This has a good leather on top, even when you compare to Caterpillar, and a hard sole on the front bottom. You can also see there's like the rubber sole is on the straight head. So when you go and hit on the direct toe, this does not damage the toe. This has an adventurous sole, high heel sole, and this can be used on trekking and other things. My next shoe is my Alpine Star SMS 6 Plus. This is a racing type of shoe, and this has a maximum protection on it because this was the second top model of it, and the first model was like a Super Tech R that was used in MotoGP racing. This has all the protection like ankle support, top ankle support, shin bone support, sliders and rubber paddings, and also an abrasion resistance fiber on it. So these are most safest shoes on roads. But the main thing for this shoes are disadvantages are like you cannot use this on more off-roads or more rainy conditions because these are water resistance, not waterproof. So this is my third shoe, and my fourth shoe is Ryo Adventurous boot. This is totally waterproof because there's a Grotex layer inside the shoe. You can see on the inside, it has a Grotex layer. So this is mainly used in motocrosses and adventurous events, and you can use it on more off-roads.
This has a more rigidity than the racing boot because this ankle protection and the top part will be more stronger than this racing boot, because this will have many higher jumps in motocrosses. So this rigidity is little bit higher, and when you compare to this both, this is little bit higher because of the ankle support and the shin support, because on motocrosses we will be like jumping off like around 10 meters 20 meters above, so it will have more protection on it. So this is my fourth shoe. So these are my boots collections and my starting to ending. So let's go in. And this is about gloves. What are the gloves I used, and what are the various types of differences between gloves? So we are gonna detailly see about it. And this is the first gloves which I used. This is Cramster. There will be a model. I actually forgot it. This gloves which I bought in Bangalore. At the time, many of the gloves were not available in Chennai, especially because Bangalore was the only hub which was like many riders and other people ride. So there was a main place in Bangalore where I bought this Cramster gloves. So there's a separate gloves called waterproof gloves, separate gloves called monsoon gloves, which you have to use in the winter period. This I was using in a monsoon ride, and probably what happened is like this gloves got totally wet and the leather got totally breaked off. The gloves became useless, because this is the part where it protects you, because when you fall on the ground, this part will mainly protect you because there is no leather and you can see the skin on it. So these gloves has totally gone, because which I used in the rain situations. So don't use a leather gloves in the rain situation. So this was my first gloves. And we will see about my second gloves. This was my second gloves. This was like moto gear gloves. And these gloves are like fluorescent gloves. I love fluorescent, so I bought these gloves. The main feature between this and the previous gloves was there's nothing difference in it. But these are also full clounted gloves, which comes over the jacket, so which protects your full hand, full knuckle, and every part of the finger. And these also have a different leather when compared to the previous model. These has a leather which is little bit more and more used in track, so I prefer to go for a best safety. If I fall, this will save me in each and every single situation. So I got these gloves. These gloves are around 3,500 rupees, but these gloves are not available in online. And my third gloves are shield wiper gloves. This I bought in T-Nagar in Chennai. Is my current gloves which I am using. The main difference between all these three gloves, a basic thing is like each and every material on that ear was little bit on the top range, and this is also a leather material, same leather material, but it is little bit on a higher range, which is more and more safe on highways, and more like some of the ventilation parts are made in it, because when you compare to the previous model, there will be no ventilation on it, there will be some ventilation on it, so you will not feel more heat on inside. These are the small changes which is made in these third model. These are the basic feature which I will detailly explain on next video for separate gloves video on it. So do subscribe to my channel for more videos. For notification, press the bell icon on the bottom. Hi guys, iniki namma enna pathi paaka porona enala gears na use pannit irundha ivlo vekko riding career la irundhu ipo currently vekko enala use pannit iruka. Different types of gears irukku, different types of boots irukku, different type of jackets irukku.
ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹெல்மெட்ஸ் இருக்குது. ஸோ வந்து டீட்டெயிலாக போய் பார்க்கலாம் என்னெல்லாம் எதெல்லாம் சேஃப் எப்படின்னு. First time in so long you felt the heat evaporating your bindings. Move like the sunlight, darkness can't hold you here. Bold and bright, push through the atmosphere. This is your dawn, this is your break. Move like the, move like the, move like the sunlight, darkness can't hold. இதுதான் என்னோட கலெக்ஷன் ஆஃப் ஹெல்மெட். ஆக்சுவலி வந்து ஒன் ஆஃப் த ஹெல்மெட்ஸ் வந்து இங்கே இல்லை, அது வந்து என்னோட தம்பி வீட்டில் இருக்குது, நமாஸ் வீட்டில் இருக்குது. அதுவும் ஒரு மாடுலர் டைப் ஹெல்மெட் தான். அதே மாதிரி தான் இதுவும் ஒரு மாடுலர் டைப் ஹெல்மெட் தான். இது என்னோட செகண்ட் ஹெல்மெட்டு. இந்த மாடுலர் டைப் ஹெல்மெட் வந்துட்டு எம்டியில் வந்துட்டு ஆட்டம்னு சொல்லுவாங்க. இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் ஹாஃப் ஃபேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபுல் ஃபேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் இதோட மெயின் அட்வான்டேஜ். மெயினாக இது வந்து டூரிங் கியரிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. பட் மெயின் டிஸ்அட்வான்டேஜ் இந்த ஹெல்மெட் பற்றி என்னென்னா, இது வந்து மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் சொல்ல முடியாது. பிகாஸ் நம்ம ஆக்சிடெண்ட் ஆகும்போது இந்த ஃப்ரண்ட் பார்ட் வந்து டக்குன்னு மேலே தூக்கிக்கலாம். ஸோ வந்து அந்த விஷயத்தில் வந்து இது ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜாக சொல்ல முடியும். பிகாஸ் ஆக்சுவலி இந்த ஹெல்மெட் ஏன் வந்துட்டு வைசரில் எதுவுமே இல்லைன்னா, இந்த ஹெல்மெட்டில் வந்துட்டு எனக்கு ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. ஸோ இந்த ஹெல்மெட் வந்துட்டு நான் ஒரே ஒரு சிங்கிள் டைம் தான் யூஸ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெல்மெட்டை வந்துட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த ஹெல்மெட் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இது என்னோட ரெண்டாவது ஹெல்மெட். இது வந்துட்டு எம்டி பிளேடுன்னு ஒரு மாடல். ஸோ இதோட மெயின் ஃபீச்சர் என்னென்னா, இது மாடலர் டைப் இல்லை, இது ஒரே ஷெல் ஹெல்மெட்டு, இது ஒரே ஃபேஸ் ஹெல்மெட்டு. ஸோ இதில் வந்துட்டு இன்டர்னலாக ஒரு 2-3 ஷெல்ஸ் இருக்கும். இது வந்து மிட்ரேஞ்ச் ஹெல்மெட்னு சொல்லலாம். பேசிக்காகவும் இல்லாமல் டாப் ரேஞ்சோ இல்லாமல் ஒரு மீடியமான ஹெல்மெட்னு சொல்லலாம். இது அரௌண்ட் காஸ்ட் அரௌண்ட் 7000 வந்துச்சு எனக்கு. இது அரௌண்ட் நான் ஒரு 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணேன். அந்த 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு என் ஹெல்மெட்டை கொஞ்சம் அப்கிரேட் பண்ணணும். பிகாஸ் இந்த மாதிரி ஹெல்மெட்லாம் வந்துட்டு பாலிகார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாலிகார்பனேட் வந்து எப்படி சொல்கிறதுனா, யூஸ் பண்ணலாம், பட் ஹைவேஸ் அண்ட் பெரிய பெரிய மலைகளெல்லாம் போகும்போது இதை விட அடுத்த நிறைய ஹெல்மெட்ஸ் இருக்குது. ஸோ நான் அதுக்கு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணி இது ஒரு 2-3 இயர்ஸ் தான் யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோடய மூணாவது ஹெல்மெட் வாங்கினேன். மூணாவது ஹெல்மெட்டு தான் ஹெச்ஏசி. இந்த ஹெச்ஏசி என்ன மெயின் ஃபீச்சர் என்னென்னா, இந்த ஷெல்லுக்கும் இந்த ஷெல்லுக்கும் டோட்டலி டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த ஷெல் ஃபைபர் கிளாஸ், இந்த ஷெல் பாலிகார்பனேட். இது வந்து சோ லைட் வெயிட்டாக இருக்கும். இதுவும் அதே செகண்ட் பார்த்தோன்னா, நீங்கள் வந்துட்டு மெட்டீரியலும் கம்மி, ப்ரைஸும் கம்மி, ஆனால் வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து மெட்டீரியல் செம்மையான மெட்டீரியல். இது வந்துட்டு லைக் ஃபைபர் கிளாஸ் மெட்டீரியல், கார்பன் ஃபைபர் காம்போசிட் இருக்குது. அது வந்து ஒரு மிக்சர் ஆஃப் மெட்டீரியல் மாதிரி இது. ஆனால் பட் வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். சேஃப்டி வந்து இருக்கிறதுலே வந்து ரேசிங்கில் யூஸ் பண்ணுற சேஃப்டி. ஸோ அதுதான் இது. அதனால தான் வந்துட்டு இது ரொம்ப நாள் வெயிட் பண்ணி என்னோடய மூணாவது ஹெல்மெட்டை வாங்கினேன். ஸோ நெக்ஸ்ட் அரௌண்ட் நம்ம க்ளவுஸ் பற்றி பார்க்கலாம். We'll be right back.
ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா க்ளவுசஸ் பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் க்ளவுஸு. இது வந்து கிராம்ஸ்டர்னு ஒரு மாடல், பெங்களூரில் வாங்கினேன். அப்பயும் வந்துட்டு அரவுண்டு சென்னையிலேயோ இல்லை மற்ற இடத்துலையோ வந்துட்டு நிறைய க்ளவுசஸ்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து பெங்களூரில் கஷ்டப்பட்டு வாங்கினேன். இது அரௌண்ட் நான் ஒரு 2 இயர்ஸ் யூஸ் பண்ணேன். இதோட மெயின் பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, குட் லெதர், நல்ல குவாலிட்டி, பட் ஒரே ஒரு தர என்னென்னா, நான் ஃபுல் மான்சூன் மழையில் யூஸ் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெதர்லாம் ஃபுல்லாக பிரேக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுதான் என்னோடய மெயின் தப்பாச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இந்த க்ளவுஸ் என்னால் யூஸ் பண்ண முடியல, பிகாஸ் கீழே விழுந்தனா என்னோட கையில் தான் ஜாஸ்தி இம்பேக்ட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நான் வாங்கின க்ளவுஸ் என்னென்னா, இது பேர் மோட்டோ கியர், மோட்டோ வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மெயினாக வந்து ட்ராக்கில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பிகாஸ் இது வந்து ஃபுல் கான்டாக்ட் க்ளவுஸ், உங்களோட கையும் தாண்டி வந்துட்டு ஜாக்கெட்டுக்கு மேலே வரும். இது வந்து க்ளவுக்கும் உங்களுக்கு வந்து ஜாக்கெட்டையும் தாண்டி க்ளவ் வந்து மேலே வரும். இதுலேயே வந்து நக்கிள் பேட்ஸ் வந்துட்டு மேலே இருக்கிற நக்கிள் பேட்ச் வரும், அதுக்கப்புறம் ஃபிங்கர்ஸ் மேலே இருக்கிற பேட்ஸ் வரும், சின்ன சின்ன ஃபோம் மாதிரி வரும். இதுலேயும் உங்களுக்கு பார்த்தோன்னா பாம் பேட் ஒன்று வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபீச்சர் இருக்குது. இது வந்துட்டு அரௌண்ட் 3500 ருபீஸ். இதுதான் என்னோடய செகண்ட் க்ளவுஸஸ். இதோட மெயின் நீங்கள் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபுல் க்ளான்டெட், ஃபுல் ரேசிங் க்ளவுஸ் மாதிரி வந்துடும். நீங்கள் கீழே விழுந்தனா உங்களுக்கான பெஸ்ட்டு சேஃப்டி இதில். ஏன்னா இதில் வந்துட்டு இந்த பிங்கி ஃபிங்கர்னு வாங்க, கடைசி ஃபிங்கர், சுண்டு ஃபிங்கர்னு வாங்க, இதுவும் இதுவும் சேர்த்து ஜாயின் ஆகி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இதோட மெயின் ஃபீச்சர். ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக க்ளவுசஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ அதில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக வந்துட்டு க்ளவுசஸை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இதுதான் என்னோடய தேர்ட் க்ளவுஸ். இது பேர் மோட்டோ கியர் ஷீல்டு அப்படின்னு ஒரு க்ளவுசஸ்ஸு. இதுவும் வந்துட்டு நான் டி நகரில் ஒரு இடத்துல மோட்டோ கியர்னு ஒரு ஷாப்பில் தான் வாங்கினேன். இந்த க்ளவுசஸோட மெயின் ஃபீச்சர் என்னென்னா, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஆகும்னா, இதில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் மெட்டீரியல், அந்த மாதிரி அட்வான்ஸான மெத்தட் எல்லாமே யூஸ் பண்ணி கொஞ்சம் லேட்டஸ்ட்டான சேஃப்டியோட ஒரு க்ளவுசஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து க்ளவுசஸை பற்றி தனியாக ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு டீட்டெயிலாக ஈச் அண்ட் எவ்ரி பார்ட் ஆஃப் பாம் இல்லை ஃபிங்கர் இல்லை நக்கிள், அதை பற்றி தனித்தனியாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ லெட்ஸ் கோ இன் டு நெக்ஸ்ட் கியர். I know the sadness that cripples you. It comes in waves and out of the blue. But there are days you feel freedom too. இதுதான் என்னோடய ஃபஸ்ட் ஜாக்கெட். இது வந்துட்டு அரௌண்ட் 2015ல் வாங்கினேன். இதோட மெயின் ஃபீச்சர் என்னென்னா, இந்த ஜாக்கெட்ஸ்லாம் வந்துட்டு இந்தியாவில் மேட் இல்லை, தீஸ் ஜாக்கெட்ஸ் ஆர் மேட் இன் ஆஸ்திரேலியா. ஸோ இந்த மாதிரி ஜாக்கெட்ஸோட மெயின் ஃபீச்சர் என்னென்னா, எக்ஸ்ட்ரா பேடிங் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு இடத்துல வரும். நார்மல் வந்துட்டு இன்னர் பேடிங்ஸ் இல்லை வந்துட்டு நீ பேடிங்ஸ் இல்லாமல், ஷோல்டர் பேடிங்ஸ் நீ பேடிங்ஸ் இல்லாமல் வந்துட்டு எக்ஸ்ட்ரா நார்மல் ஃபோம் பேடிங் மாதிரி வரும். ஸோ அது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். இதில் இந்த ஜாக்கெட்ஸ்லாம் வாங்கும் போது இந்தியாவில் ஜாக்கெட்ஸே இல்லை, சொல்லப்போனால் ஆல் லெதர் ஜாக்கெட்ஸ் அண்ட் அந்த மாதிரி ஜாக்கெட்ஸ் தான். ஸோ வந்துட்டு அப்போ எல்லாமே ஒரு 2014-15லலாம் வந்துட்டு நிறைய ஜாக்கெட்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணி தான் வந்து எல்லாருமே ரைட் பண்ணாங்க. இது நான் அரௌண்ட் ஒரு 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணேன். 3 இயர்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த ஜாக்கெட் வாங்கினேன். அடுத்த ஜாக்கெட் வந்துட்டு இதில் வந்துட்டு டோட்டலாக வந்து மெஷ்ஷு அண்டு ஃபேப்ரிக்காக தான் இருக்கும். என்னோட நெக்ஸ்ட் ஜாக்கெட் வந்து லிட்டில் பிட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்னென்னா, லெதர் அண்டு மெஷ் போல் ஒரு வரும். நம்ம அடுத்த ஜாக்கெட்டை பற்றி பார்க்கலாம். இதுதான் என்னோட செகண்ட் ஜாக்கெட். இதுதான் நான் கரண்ட்லி இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஜாக்கெட்டோட மெயின் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லப்போனால், இது வந்துட்டு மெஷ்ஷு மட்டும் இல்லை, இதில் வந்து லெதரும் இருக்கும் மெஷ்ஷும் இருக்கும். ஸோ வந்துட்டு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஜாஸ்தி அடிபடுறோமோ, எங்கள் ஷோல்டர்லேயோ இல்லை நீலேயும் ஜாஸ்தி அடிபடுறோமோ, அந்த மாதிரி இடத்துலலாம் லெதர் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டின்னு இன்னும் சொல்ல போகலாம். ஸோ இந்த ஜாக்கெட் வந்து நான் அரௌண்ட் 2018-17 எண்டில் வாங்கினேன். இது அரௌண்ட் 10,000 ருபீஸ் ஆச்சு.
இந்த ஜாக்கெட் வந்து ஆஸ்பிடா ஹைப்ரேனியன் ஒரு மாடல், ஸ்பார்டன் கியர்லேருந்து மவுண்ட் ரோட்லேருந்து வாங்கினேன். இதில் வந்துட்டு நீ பேட்ஸ் கிட்டேயும் லெதர் இருக்கும், ஷோல்டர் கிட்டேயும் லெதர் இருக்கும், அதுதான் இதோட மெயின் ஃபீச்சர் இது. ஸோ இந்த ஜாக்கெட் பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க பேடிங் எல்லாமே வந்து டாப் ரேட்டட் பேடிங், லெவல் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறது அடுத்த வீடியோவில். நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஜாக்கெட்ஸ் பற்றி தனியாக ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹாய் காய்ஸ், அண்ட் டுடே நம்ம இதை எதை பற்றி பார்க்க போகிறோன்னா என்னோட ரைடிங் பூட்ஸ் பற்றி. ஆரம்பித்த 2010 இப்போ வரைக்கும் என்ன ரைடிங் பூட்ஸ், என்ன ஷூஸ்லாம் யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மை ஃபர்ஸ்ட் ஷூ வந்துட்டு இது வந்துட்டு கேட்டர்பில்லர்னு ஒரு பிராண்டு. இது அரவுண்ட் ஒரு 3-4 இயர்ஸ் யூஸ் பண்ணேன். இது வந்து பேசிக்கலி என்னென்னா ட்ரெக்கிங் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ரைடிங்க்கு யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாச்சும் ஆஃப் ரோட் போகிறோம் அப்படின்னு போகிறது. மோஸ்ட் ஆஃப் த ட்ரெக்கிங் ஷூஸ் தான் இதுக்கு மாதிரி நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரைடிங்க்கோ யூஸ் பண்ணலாம், பிகாஸ் என்னென்னா இதில் எல்லா பார்ட்டுமே அரௌண்ட் சேஃப்டி சுற்றி தான் இருக்கும். எல்லா இடமே கொஞ்சம் ஜாஸ்தி சேஃப்டி, ஹார்ட் சோலாக இருக்கும். ஸோ வந்து காலுக்கு வந்து டேமேஜ் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி எல்லா பார்ட்டுமே வந்துட்டு கொஞ்சம் ஹார்ட் சர்ஃபேஸாக இருக்கும், வந்துட்டு நம்ம டக்குன்னு வந்துட்டு மடங்காது. அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து ரப்பர் இருக்கும். ஸோ வந்து ஃப்ரண்ட் ஃபுட் வந்து டைரெக்டாக போய் எங்கேயுமே அடிபடாது. ஸோ இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ஷூ. அதே தான் சேம் வந்துட்டு இது அரௌண்ட் 2-3 இயர்ஸ் யூஸ் பண்ணதுனால வந்துட்டு அதோட குவாலிட்டி குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து அதே மாதிரி இன்னொரு பிராண்ட் உட்லேண்டுன்னு ஒரு பிராண்டுக்கு போனேன். அதுவும் அதே மாதிரி தான், சேம் சோல் ஆஃப் ஷூஸ் தான். இட் ஹேஸ் அட்வென்ச்சரஸ் சோல் தான். அது வந்து நிறைய ஆஃப் ரோட் இதெல்லாம் மெயினாக இதெல்லாம் இந்த டயரோட கிரிப்பு மாதிரி இருக்கும். இது வந்துட்டு மட்டு அந்த மாதிரி சேரு அந்த மாதிரி இதில் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். மழைகிற அதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ரெண்டுமே வாட்டர் ப்ரூஃப் இல்லை, வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான். ஸோ வந்து தண்ணி மழை வந்து ஜாஸ்தியாக பெஞ்சால் தண்ணி உள்ளே போகும். இதுவே வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு மழை லைட்டாக வந்து பெஞ்சால் தண்ணி ரொம்ப உள்ளே போகாது. ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ரெண்டு ஷூஸு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய மூணாவது ஷூ வந்துட்டு என்னோடய தேர்ட் ஷூ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரேசிங் டைப் ஆஃப் ஷூ. இது வந்து மெயினாக வந்துட்டு லைக் அட்வென்ச்சர்ஸ் இல்லாமல் வந்துட்டு இது வந்துட்டு மெயின்லி ரேசிங்கில் யூஸ் பண்ணுவாங்க, மோட்டோ ஜிபி அந்த மாதிரி ட்ராக்ல யூஸ் பண்ணுற ஷூ. மெயினாக இது நான் வாங்கும் போது எதுக்கு வாங்கினேனா மெயின் ப்ரொடெக்ஷன் வந்து இது டாப்லே செகண்ட் மாடல். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு ஒரு மாடல் இருக்குது, அது சூப்பர் டெக். இது பேர் வந்து SMS 6+. ஸோ இதில் மெயின் ஃபீச்சர்ஸ் என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு ஆங்கிள் ப்ரொடெக்ஷன், ஆங்கிள் மேலே இருக்க போன் ப்ரொடெக்ஷன் எல்லாமே வந்து மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஈவன் யூ ஹேவ் ஸ்லைடர்ஸ் இருக்குது, கியர் ஷிஃப்டிங் ரப்பர் பேட்ஸ் மேலே இருக்குது, ஷின்போன் ஆர்மர்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர் இருக்குது இதில். மெயினாக இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இது வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் இல்லை, ஜஸ்ட் வாட்டர் ரெசிஸ்டன்ட் மாதிரி தான். பிகாஸ் திஸ் இது வந்து ரேசிங்கில் யூஸ் பண்ணுற ஷூனால வந்துட்டு நம்ம மோஸ்ட்டாக மேக்ஸிமம் அட்வென்ச்சரஸான டூரிங்க்கு யூஸ் பண்ண முடியாது. மழை ரொம்ப ஹெவி மழையில் யூஸ் பண்ண முடியாது, பிகாஸ் தண்ணி உள்ளே போயிடும். பட் இது நார்மலாக வந்துட்டு ஒரு ரோட் டைப் யூஸுக்கும் ஹைவேக்கும் நல்ல வெயில் இருக்க காலத்துலேயும் வந்துட்டு ஈஸியாக யூஸ் பண்ணலாம் இது. ஸோ இந்த மாதிரி ஷூஸ் வந்துட்டு நான் மெயினாக ப்ரிஃபர் பண்ணுறது ஹைவேஸ்க்கு, லைக் லாங் அரவுண்டு, லைக் அரவுண்ட் 600 கிலோமீட்டர்ஸ் ஹைவேயில் போகிறதுக்கு, லாங்கில் போகிறதுக்கு. அதே மாதிரி ஆஃப் ரோடு யூஸ் பண்ணலாம், பட் எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ரோடு யூஸ் பண்ண முடியாது. பிகாஸ் நான் அரவுண்ட் இந்த ஷூவை வந்து ஒரு 3-4 இயர்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட மெயின் எல்லா சோலுமே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து சோல் வந்து லைட்டாக வந்து டேர் ஆகிற மாதிரி இருக்குது. பிகாஸ் இதோட கேப்பபிலிட்டி அவ்வளோதான். பிகாஸ் ரேசிங்க்கே வந்துட்டு ஒரு 2-3 கிராஷுக்கு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் வந்துட்டு இது அரவுண்டு 3-4 இயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட லைஃப் வந்து இட் இஸ் ஸோ குட். இதுதான் என்னோடய 4th ஷூ. இது டோட்டலாக என்னென்னா இது டோட்டலாக ஒரு அட்வென்ச்சரஸ் ஷூ. இது வந்து இதோட பிராண்ட் பேர் ரியோ. இதோட ஆரிஜின் சம்திங் இந்தோனேஷியாவோ சம்திங், பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் இதோட மெயின் திங் என்னென்னா இதோட சோல் பார்த்தீங்கன்னா இதோட ரெண்டு சோலுக்கும் இதோட ரேசிங் சோலுக்கும் டோட்டலி டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதோட சோல் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிரிப் இருக்கும். மெயினாக இது வந்துட்டு மோட்டோ கிராஸ் ஆஃப் ரோடிங்கில் ரேசிங்கில் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இதோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கனாலே இதோட ஹைட்டுக்கும் இதோட ஹைட்டுக்கும் வந்துட்டு ஜாஸ்தி, இதோட ஹைட் ஜாஸ்தியாக இருக்கும். பிகாஸ் இதோட ப்ரொடெக்ஷன் அப்படி, பிகாஸ் மோட்டோ கிராஸ் ஈவெண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஜம்ப் பண்ணும் போது ஒரு
அரவுண்ட் 30 meters 40 meters அபவ் ஹைட்டில் ஜம்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து ப்ரொடெக்ஷன் ஜாஸ்தி தேவை. ஸோ வந்து உங்களோட லென்த்து வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயே வந்து ஷின் போன் ப்ரொடெக்ஷன் இருக்குது, பேடிங் ரப்பர் பேடிங் இருக்குது. பட் இதோட ரிஜிடிட்டி வந்துட்டு, இதோட வளைவு வந்துட்டு ரொம்ப இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும் ரேசிங் கம்பேர் பண்ண. ஸோ இந்த மாதிரி ஷூஸ் எப்போவுமே வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் ஷூஸாக தான் இருக்கும். இதிலே சிலது வந்து நான் வாட்டர் ப்ரூஃபும் வருது. ஸோ இதுதான் என்னோடய 4th ஷூ. இது அரவுண்டு வாங்கி அரவுண்டு 2-3 months தான் அது. இது ஆக்சுவலி என்னோடதுன்னு சொல்ல முடியாது, என் தம்பிக்கு வந்து கிஃப்டாக வந்த ஷூ இது. இதுதான் என்னோடய ரைடிங் பேண்ட்டு. இது நான் ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஷார்ட் ரைடோ லாங் ரைடோ ரெண்டுமே சேர்த்து யூஸ் பண்ணேன். பட் என்னோடய செகண்ட் ரைடிங் பேண்ட் என்னென்னா, நான் வாங்கணும்னு நினச்சது என்னென்னா, ஆஸ்பிடா டூரிங் ஒடிசி. அது வந்து எந்த கிளைமேட்டில் வேணால் போடலாம். இதுதான் என்னோடய செகண்ட் ரைடிங் பேண்ட். இது தான் நான் கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னென்னா, இது வந்து எல்லா கிளைமேட்லையும் நம்ம யூஸ் பண்ணலாம். வின்டர், சம்மர், ரெயின் எல்லா கிளைமேட்டும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு அவுட்டர் ரெயின் லைனரும் வந்துடும். இந்த மெட்டீரியல் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியான மெட்டீரியல் இருக்கிறதுல 800D ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜாஸ்தியான ஃபேப்ரிக்கு. ஸோ இது வந்து என்னென்னா, இதில் என்னென்னா நீ பேட் இருக்கும், தை பேட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லா ஈச் அண்ட் எவ்ரி சைடில் பேக்கெட்ஸ் இருக்கும். எல்லா இடத்துலையும் எல்லா பேக்கெட்ஸும் வாட்டர் ப்ரூஃப் லைனர் இருக்கும். அதில் வந்து க்ரெடிட் கார்டு வச்சுக்கலாம், மொபைல் வச்சுக்கலாம், இல்லை பர்ஸ் வச்சுக்கலாம், எந்த இம்பார்ட்டண்ட் விஷயம்னாலும் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணலாம். எல்லா கிளைமேட்லேயும் எல்லா டெரெயின்லேயும் யூஸ் பண்ணலாம். கல், மண். சாரி காய்ஸ், கடைசி ஒரு ரைடிங் பண்ணல மட்டும் என்னோடய வாய்ஸ் டப்பாக இருக்கும், பிகாஸ் கரண்ட்டு போயிடுச்சு, வேறு ஒன்றும் பண்ண முடியல. ஸோ என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு, என்னோடய சேஃப்டியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, நான் எங்கெங்கே ட்ராவல் பற்றி தெரிஞ்சுக்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் அமுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். தேங்க்யூ காய்ஸ்.